ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு விமனஸ். என் பேர் நான் அவங்க ஹரிபாலன். இந்த வீடியோவில் என்ன வந்தேன் ஒரு ரட்டி தான் இன்றைக்கி புலந்தரலாம் அப்படின்னு விட்றக்கு வந்தேன். இவன் யாரும் தெரியல, சிக்கு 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 மண்டையில் வச்சு அழுத்தி பிடிக்கிறேன் கைஸ். இங்கே பாருங்க கைஸ், சாகவே மாட்டேங்கிறான் கைஸ். அவனை மண்டையில் அவ்வளோ அடி அடிச்சிட்டேன்டா. அவனுக்கு சரியான இந்த ஓடுற மாதிரி அவன் தான் அடி. அவனை அட்ரா அவனை. தம்பி என்ன தம்பி நீங்கள் வேறு அப்படின்னு சொல்லி ரெக்கார்டர் ஆஃப் ஆகிருக்கிட்டியா? ஆஃப் ஆகலையா? சரி பார்த்துக்கிட்டோம். அது ரெக்கார்டர் ஆஃபில் இருக்கா ஆனில் இருக்கான்னு பார்த்துக்கிட்டோம். ரெக்கார்டு ஆனில் தான் இருக்குது. எனக்கு 999+ங்க. 999+. இப்போ வரணும்டா, போகிறேன்டா. எனக்கு 999+ போயிட்டு வருதுனான்னு சொன்னேன். அதுக்கு பீனக்கூடாது. ஏங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்க? ஏங்க வாரால எப்படியும் டான்ஸுங்கன்றா அதை போட அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்கடா அப்படின்னாச்சு. இப்போ நான் பாருங்க, நீங்கள் பாருங்க. எனக்கு நானும் மேலே வச்சு பார்க்குறேன், கீழே வச்சு பார்க்குறேன், ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. ரெண்டுமே அங்கே பாருங்க, அண்ணன் அடிச்சிருப்பாங்க. நானும் அழுத்தி பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். 2 பேரும் வந்தாங்க, 2 பேரும் அழுத்தி பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒருத்தர் MP வச்சு அழுத்தி பிடிச்சி டபுள் பால் பார்த்து அங்கே பாருங்க. எனக்கு 999+ங்க. இவனுக்கும் 999+. எனக்கு தான் 999+. எனக்கு தாங்க 999+. அவ்வளோதாங்க, முடிச்சிட்டாங்க. என் பாருங்க, எனக்கு 999+. நான் வீடியோ ஆனில் இருக்குங்க நம்புகிறேன். டக்குன்னு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் 2-3 வீடியோ எடுத்துட்டேன். அந்த மாதிரியே டக்குன்னு வெளில போயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு மேட்ச்சு ரெக்கார்டு பண்ணுறேன், அப்போ வெளியில் போயிடுச்சு. டக்குன்னு எனக்கு நெட்வொர்க் கிடைக்க மாட்டேங்குது. அதில் இப்போனாச்சும் கரெக்டாக கிடைக்குது. அவனும் அடிச்சிட்டான் போல. எனக்கு வேற அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, போயிட்டு இருக்குங்க. இல்லாட்டி அமௌண்ட் வேற போடுறாங்க பாருங்க. நீ தாம்சங்கர்ரா எடுத்துட்டேன். போங்கடா, அழிச்சு பிடிக்காண்டா. பெரிய சீனா அழுத்தி ரொம்ப காய்ஸ். இந்த வீடியோ பார்க்குறவங்க, இந்த மேட்சை பார்த்து இந்த விளையாண்டவங்க யாராச்சும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போதுங்க. இந்த வீடியோவை டெலீட் பண்ணிடுறேன் போங்க. வாங்க நான் அப்புறம் இன்னொரு மேட்ச் போகலான்னு சொன்னேன். அவனும் சரிண்ணா அப்படின்னு சொன்னான். டெலீட் பண்ணுன்னு சொன்னான். நான் டெலீட் பண்ண மாட்டேன்டா, நான் கஷ்டப்பட்டு எடுக்கிறேன்டா, நீ டெலீட் பண்ண சொல்கிற அப்படின்னு கேட்டதுக்கு அவன் என்ன சொல்கிறான் பாருங்க. கட்டுப்பாருங்க எனக்கு. இந்த மாதிரிலாம் சொன்னால் வெறியாகுது எனக்கு. பாருங்க, அவன் என்னமோ கெட்டாத்த சொல்லி திட்டுறாங்க. இது பண்ணிட்டேன். இல்லாட்டி அப்படி கட்டாரத்தை பேசுவாங்க காய்ஸ். ஒரே ஒரு மறக்காம லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். நம்ம 1 lakh சப்ஸ்கிரைபர் ஆனது டைரி மில்க் கிவ்அவே பண்ணுறோம், அடிக்கிறோம். 1 lakh சப்ஸ்கிரைபர் அடிக்கிறோம், டைரி மில்க் கிவ்அவே பண்ணுறோம். ஒரு பாக்ஸு நல்ல வேலை இப்போ 999+ போல கைஸ்.
நல்லா இருக்கு. 2 பேர் செத்துட்டானுங்க. அதானே 2 vs 2டா. லூட் பாக்ஸ் கிடக்கு. என்னடா ஒரு யூஎஸ்பி தான் வச்சுருக்கேன், டபுள் யூஎஸ்பி வச்சுருக்கேன். ஜோன் வருறாங்க, அவனும் வந்துட்டான். இப்போ பாருங்க அவன் எங்கே நிற்கிறானே தெரில. எங்களுக்கு ஆட்டம் காமிச்சிட்ருக்கான், சரியான ஆட்டம் காமிச்சிங்க. நாங்களாம் அவனை சுற்றி சுற்றி பார்க்குறோம். ஜோன் ஏறச்சுங்க ஆரம்பிச்சிச்சு. நான் அப்படி ஜஸ்ட்டு கேப்பில் பூந்துருவேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குறுக்கு வழி இருந்துச்சு, அதுக்குள்ளே பூண்டு கச்சாமச்சான்னு ஓடி போயிட்டேன். ஓடி போய் இப்படி ஒரு சொந்தம் இருந்துச்சு, அதுக்குள்ளே இங்கே ஓனான். நானும் அவனை அழுத்தி பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவன் இன்னும் டபுள் யூஎஸ்பி பின்னாடி அந்த அழுத்தி முடிச்சிட்டேன். வேறு மாதிரி அவனை ஓபியாக அடித்து முடிச்சாச்சு. அப்புறம் என்ன ஆட்டம் தான் அப்படின்னு இவங்க 2 பேரும் ஆஃப்லைன் போயிட்டாங்க. ஒருத்தன் தான் ஆஃப்லைன் போனான்னு நினைக்கிறேன். ஆமாம் கேஸ், ஒருத்தன் ஆஃப்லைன் போயிட்டான். சரி துரோக மூமெண்ட் போடலாமான்னு சொன்னாங்க. நம்ம போகலாம். இனிமேல் தினைக்கும் நம்ம அண்ணன் வர ஆரம்பிச்சிருவான். நினைக்கிற பாருங்க, தினைக்கும் நம்ம அண்ணன் வர ஆரம்பிச்சிருவான். நம்ம டெய்லியும் வீடியோ போடுறோன்னா அப்போ டெய்லியும் அண்ணன் வருவான். கரெக்டாக ஒரு 6 மணிக்கு கரெக்டாக உங்கள் ஃபோனுக்கு வந்துடும் கைஸ். மறக்காமல் போயிருங்க கைஸ், கரெக்டாக உங்கள் ஃபோனுக்கு வந்துடும் கைஸ். இந்தா போயிட்டுருக்கான்டா. இந்தா போயிட்டுருக்கான். ஹெச்சாட்ரா எப்படா உண்டாப்புடா டீ வந்து காப்பாத்துறா. அட்ராவில் இன்னும் மூட்டை போய்கிட்ட செத்துறாடா. மூட்டை மட்டும் பொறுக்கிக்கிட்டியா? நான் கஷ்டப்பட்டு எடுத்தேன். இந்தாடா உண்டு தண்ணி தேவைடா. நான் வேறு என்ன ஒரு ஊசி எடுத்துறேன். எனக்கு ஒரு ஊசி போடுறா. காசு இல்லடா, 100 ரூபா வந்து உனக்கு ஒரு காலம் போட்டிருக்கேன். இந்தியாவில் ஜீப்பு கிடக்கு, வாடா நான் அப்படியே சுற்றி போயிடலாம். எந்த சைடு? அந்த சைடு ஒரு வருமா அங்கிட்டு சுற்றிட்டு போயிட்டாங்கடா. ரிவைன் பண்ணுறா மட்டி மட்டும் அவங்கள ரிவைன் பண்ணுற நீ உயிரோட இருக்கீங்கள. இங்கே ஒருத்தி வராடா. 2 பேரா? கிரனேட் வச்சிருக்கியடா? வர்றாடா, ஒருத்தி வர்றாடா. தப்புச்சேன். ரெண்டு கிரனேட் வச்சிருக்கேன்டா. ஒரு காலம் கீழே போட்டு
வருவானுங்க பேர் அப்படி சுற்றிக்கிட்டு வடை ஓம் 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 அப்படின்னு நம்ம சொல்கிறோம் கைஸ். வருவானுங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் கைஸ், நான் அடிக்கடி வீடியோ ரெக்கார்டில் இருக்கான்னு பார்க்குறேன். இந்த தடவை வரல கைஸ். நம்ம தைரியமாக போய் ஜீப் எடுத்துடலாம். அப்படி என் அண்ணன் போயிட்டு ஜீப் எடுத்துட்டான். எங்கடா இருக்குன்னு கேட்குறேன். இந்த பக்கம் இருக்கடாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்னட்ட கொடுத்தான். நான் எங்கடா இருக்கு ஜீப்பு அப்படின்னு கேட்டேன். அவன் எங்கே இருக்குங்க யாரு ஒருத்தி தீ வரேன். ஐயோ வசமாக சிக்கிட்டுண்டா. ஜோன் வேறு சிங்க் ஆகுது. எங்க அங்கிட்டே போறா? நடுவுல போடா, நடுவுல போடா. டேய் ஆண்ட ஸ்கோப்லாம் டேய் தெரியாம போடு. அவ அழுத்தி பிடிக்கிறாடா. அது நான் என்ன பண்ணுறது? டபுள் பாரில் எடுத்துகிட்டு வந்துருக்கா. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? டேய் என்ன ஓட்டுறேன்டா. டபுள் வெக்டார் எடுத்துட்டேன்டா நான். டபுள் வெக்டார் காசு எல்லாம் போச்சுடா. பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துங்க அவனுங்க அழுத்தி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேர்ள்ஸு நம்ம மனம் போயிருக்கணும். காப்பாற்றி நான் போட்டு பார்க்குறேன். டபுள் வெக்டாரா? இந்த வரண்டா. நான் விட்றேன்டா. இங்கே 2 பேர் இருக்கானுங்க. விட்டு அடிச்சுட்டு வரேன். ரெண்டு பேர். அப்புறம் நான் சுற்றிக்கிட்டு வரலான்னு. என்னடா என் காசுலாம் வேஸ்ட்டாக போயிடா. ஐயோ ஜோனுக்குள்ளே செத்துட்டேன்டா. நான் என்னடா பண்ணுறது? ரெண்டு கார் இருக்கு. 2 காரை எடுத்துக்கிட்டு அடிக்குவோமா? வரியா இல்லையாடா? ஜீப் நான் எடுக்கல. நானும் வர்றேன் இரு. அப்போ தான் நீ ஒருத்தி அழுத்தி பிடி, நான் ஒருத்தி அழுத்தி பிடிக்கிறேன். வா சுற்றிக்கிட்டே இரு. இந்த வந்துட்டாங்க. இந்த ஒருத்தி அங்கே இருக்கா. இது மேலே லோவால் போடுறேன். வா வாடா. லோவால் போட்டு மறைச்சிட்டு வெளில போவாத. நாக்கடா ஏய் அட்ரா. 3க்கு 3 ஒரு பாயிண்ட் எடுத்தாங்கன்னா அவங்க வின்னிங் ஆயிடுவாங்க. பொம்பளைட்ட தோக்கணும் உனக்கு. நம்ம மொட்டை சிங்கிள் மானத்தையே காப்பாத்துறா. மொட்டை சிங்கிள்
இது எடுப்பேன். வேஸ்ட்டு வாங்கலாம். வரட்டும். இன்னைக்கு MP40 வச்சுருங்க. நான் உன் க்ளோவல் பின்னாடி வரைஞ்சிக்கிறேன். அடுத்த தடவை யூஸ் சரி நான் பின்னாடி வரலான்னு பார்த்துக்கிறேன். +9 வருதுடா. +9 போயிட்டு வருது. எங்கடா கிரன்னடி இங்கே வரையும் விழுவுமா லூஸு? யாரா க்ளோவல் போட்டது? எதுக்குடா இங்கே தூக்கி போடுறேன்? ஏய் நான் போட ட்ரை பண்ணுறேன். +9 எனக்கு. எனக்கு +9 பேசுகிறாங்க. ஆடியா ஒட்டு ஒன்று இருக்குது. 4 பாயிண்ட் எடுக்கலாம். +9 நிஜமா? அப்புறம் நான் பொய் சொல்கிறேன்னா அப்படின்ட்டு நானே கெட்ட வார்த்தை பேசிட்டேன். சரிங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மாட்டீங்கள்